நடுவரவட்டிற்கு அருகில் உள்ள புதுச்சேரி பூந்தநிலம் மஞ்சு ஃபவுண்டேஷன் பிங்க் ஹவுஸ் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாய்ராம் கல்லூரி நிறுவனம் மற்றும் தமிழ் பொக்கிஷம் சார்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கப்பட்டது. சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் மெக்ஜாம் புயல் மற்றும் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. குன்றத்தூர் தாலுகாவிற்கு உட்பட்ட நடுவரப்பட்டு அருகில் உள்ள மஞ்சு ஃபவுண்டேஷன் பிங்க் அபார்ட்மெண்ட் இடங்களில் மழை வெள்ளத்தால் குடியிருப்பு பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக மழைநீர் தேங்கியிருந்தது. இந்த நிலையில் 6/12/2023 அன்று சாய்ராம் பொறியியல் கல்லூரி மற்றும் தமிழ் பொக்கிஷம் மற்றும் பிரெட்டி லில் ஆர்ட்ஸ் மூலம் மஞ்சு ஃபவுண்டேஷன் குடியிருப்பு வாசிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சுமார் 200 வீடுகளுக்கு உணவு, பால் பாக்கெட், பிஸ்கெட், வாட்டர் பாட்டில், கொசுவத்தி பாக்கெட் ஆகியவை காலை மாலை ஆகிய 2 நேரங்களில் தொடர்ந்து 2 நாட்களாக வழங்கப்பட்டு வருகின்றது. கனமழையால் தாழ்வான பகுதியில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் அவர்களுக்கு எந்த உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழ் பொக்கிஷம் சார்பில் வழக்கறிஞரும் சமூக சேவகரும் ஆன அப்துல் காதர் இந்த நலத்திட்ட உதவிகளை ஒருங்கிணைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னின்று வழங்கினார். பொருட்களை பெற்றுக்கொண்ட மக்கள் சாய்ராம் பொறியியல் கல்லூரி மற்றும் தமிழ் பொக்கிஷம் மற்றும் பிரிட்டி லில் ஆர்ட்ஸ் ஆகியவற்றிற்கு நன்றி தெரிவித்தனர். கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறோம். நாங்கள் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு எல்லாம் கிடைக்கவே இல்லை. போன டைம் கொண்டாந்து கொடுத்து இந்த டைம் கிடைச்சிருக்குது. தண்ணியெல்லாம் இல்லை, தண்ணியெல்லாம் கொடுத்தீங்க, அதுக்காக ரொம்ப தேங்க்ஸ். சொல்லியிருக்கா சாயந்தரமாக இந்த குழந்தைங்களுக்கு மட்டும் பாலும் பிஸ்கெட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. கட்டாயமாக்கா. ரொம்ப தேங்க்ஸ். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இருக்கும் மஞ்சு ஃபவுண்டேஷன் மதியானம் வந்து நம்ம தமிழ் பொக்கிஷம் மார்க்கெட்டில் மூலிமா 50 நபர்கள் வந்து நம்ம உணவு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் கேட்டிருந்தாங்க. பால் வந்து பல்லாட்டில் இருக்க ஒரு என்ஜிஓஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. லியோ அண்டு ரஞ்சித் அவங்க பண்ணியிருந்தாங்க, அவங்க டீம் பண்ணியிருந்தாங்க. காலையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே சாய்ராம் கல்லூரி வந்து உணவு கொடுத்துருந்தாங்க. மேற்கொண்டு அவங்களே வந்து இந்த பொறுப்பை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள நபருக்கு வந்து சேர்க்க சொன்னாங்க. நம்ம தமிழ் பொக்கிஷம் மார்க்கெட்டில் மூலிமா நம்ம டிஃபன் எடுத்து வந்திருக்கோம், ஃபுட் எடுத்து வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து சாய்ராம் கல்லூரி மூலிமா சாப்பாடு ப்ளஸ் வந்து பிஸ்கெட் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம மக்களுக்கு வந்து நம்ம பொருள் பண்ணுறோம். இதை நம்ம சிறுமைப்படுத்துறதுக்காக நம்ம யாரும் இங்கே வரல. இப்போ இந்த இக்கட்டான சூழலில் வந்து எல்லாரும் சேர்ந்து கைக்கு வந்து நம்ம பண்ணுவோன்ற ஒரு மனித மதிப்பீடு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதில் பக்கத்தில் இருக்க பிங்க் ஹவுஸில் இருக்கோம் மஞ்சு ஃபவுண்டேஷன். மதியானம் வந்து நம்ம தமிழ் பொக்கிஷம் மார்க்கெட்டில் மூலிமா 50 நபர்கள் வந்து நம்ம உணவு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் கேட்டிருந்தாங்க. பால் வந்து பல்லாட்டில் இருக்க ஒரு என்ஜிஓஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. லியோ அண்டு ரஞ்சித் அவங்க பண்ணியிருந்தாங்க, அவங்க டீம் பண்ணியிருந்தாங்க. காலையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே சாய்ராம் கல்லூரி வந்து உணவு கொடுத்துருந்தாங்க. மேற்கொண்டு அவங்களே வந்து இந்த பொறுப்பை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள நபருக்கு வந்து சேர்க்க சொன்னாங்க. நம்ம தமிழ் பொக்கிஷம் மார்க்கெட்டில் மூலிமா நம்ம டிஃபன் எடுத்து வந்திருக்கோம், ஃபுட் எடுத்து வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து சாய்ராம் கல்லூரி மூலிமா சாப்பாடு ப்ளஸ் வந்து பிஸ்கெட் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம மக்களுக்கு வந்து நம்ம பொருள் பண்ணுறோம். இதை நம்ம சிறுமைப்படுத்துறதுக்காக நம்ம யாரும் இங்கே வரல. இப்போ இந்த இக்கட்டான சூழலில் வந்து எல்லாரும் சேர்ந்து கைக்கு வந்து நம்ம பண்ணுவோன்ற ஒரு மனித மதிப்பீடு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதில்